தேனி மாவட்ட இயற்கை விவசாயி சேனலுக்கு தங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி பனை ஓலை பஷ்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதிர்ந்த பனை மரத்தில் இருக்கிற ஓலைகளை, காஞ்ச ஓலைகளை எடுத்து அதை நல்லா சுத்தம் பண்ணி சின்ன சின்னதாக நொறுக்கி ஒரு இரும்பு பாத்திரத்தில், நல்லா சுத்தமான பாத்திரத்தில் போட்டு அதை தீ வச்சு அதோட சாம்பலை எடுத்து, இது ஒரு ப்ராசஸ். இந்த சாம்பலில் நாட்டு மாட்டு பாலை சேர்த்து கல்வத்தில் நல்லா அரைச்சி மறுபடியும் அது புடம் வச்சு மருந்தாக தயார் பண்ணும். இது பல மூலிகை மருந்துகளோட கூட்டு மருந்தாக பயன்படுத்தும் போது காச நோய், ஆஸ்துமான், சிபி நோய், அது இல்லாமல் வீசிங்னு சொல்லக்கூடிய இழைப்பு, இதெல்லாம் சரியாக்கக்கூடிய கூட்டு மருந்து கலவையாக சாப்பிட்டு சித்த மருத்துவரின் ஆலோசனைப்படி எடுத்துக்கொள்வது மிகவும் சிறந்தது.